ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு ஹோம் டவுன் லைஃப். ஹோம் டவுன் லைஃப்ல மலைக்கிதமான சுக்கு மல்லி காஃபி செய்யறதுக்கு ஒரு துண்டு சுக்கை உடைச்சி வச்சிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் முழு மல்லி, 3 ஏலக்காய், 25 மிளகு. மிதமான தீயில இது 3யும் வறுத்தெடுத்துக்கலாம். படபடன்னு பொரிஞ்சு வரப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தட்டி வச்ச சுக்கையும் இந்த சூட்ல ஒரு முறை கலரி விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாத்திட்டு ஆற விட்டுறலாம். ஆறுனதும் இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாத்திட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளவுதாங்க, நம்மளோட சுக்குமல்லி பொடி தயாராயிடுச்சு. இதை ஒரு ஏர்டைட் டப்பால மாத்தி வச்சுட்டு 2 வாரம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு பேன்ல 1 டம்ளர் தண்ணி, 2 டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷா அரைச்ச சுக்குமல்லி பவுடர், 2 டேபிள் ஸ்பூன் பனங்கற்கண்டு, 3யும் சேர்த்து மிதமான தீயில 10 நிமிஷத்துக்கு மேல கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த காஃபில பால் சேர்க்காம குடிக்கிறது ரொம்ப நல்லது. நல்லா கொதிச்சதும் இதை வடிகட்டிட்டோம் அப்படின்னா சுவையான மணமான சுக்குமல்லி காஃபி தயாராயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா ஹோம் டவுன் லைஃபை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.